ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபீனிக்ஸ் பேர்ட் சேனல். நம்ம ஃபீனிக்ஸ் பேர்ட் சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஸ்பேரோ, அதாங்க சிட்டுக்குருவி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் சிட்டுக்குருவியை கடைசியாக எப்போ பார்த்தீங்க? அதோட குரலை நீங்கள் எப்போ தான் கேட்டீங்க? இப்போ தான் பார்த்தேன், இப்போ தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இல்லைப்பா, அது நான் என்னோடய சைல்ட்ஹுட்டில் ரொம்ப சின்ன வயசில் பார்த்தது, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. எல்லாருக்குமே தெரியும் தான். அதை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்காக நீங்கள் ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்களேன், தப்பு கிடையாது இல்லை. சரி வாங்க, இப்போ நம்ம ஸ்பேரோஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்பேரோஸ் ஏன் நம்ம என்விரான்மெண்ட்க்கு ரொம்ப முக்கியம்? அது என்ன பண்ணுது அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அது அழிஞ்சிட்டு வருது அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம், எல்லாருக்குமே தெரியும். ஏன் அழிஞ்சிட்டு வருது? அது அப்படி இயற்கைக்கு என்னதான் அது உதவுது அந்த ஸ்பேரோஸ்? அதை பற்றி இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த சிட்டுக்குருவி எவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீடில் பறக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? 46 கிலோமீட்டர்ஸ் பர் ஹவரில் பறக்கும். இதோட ஆயுட்காலம் பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, வெறும் 3-5 வருஷம்தான். அது கிட்டத்தட்ட 3-5 குட்டிகளை போடும், அதான் குஞ்சுகளை போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 12-15 நாள் வரைக்கும் அதை அடக்காக்கும். புரியுதா? அந்த முட்டையை ரொம்பவே பாதுகாப்பாக அடைக்காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பறவைகள் அதோட குஞ்சுகள் கிட்டத்தட்ட 15 நாள் அம்மா கிட்டேருந்து உணவை வாங்கிக்கும். அதுக்கப்புறமா தானே பறந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, இதில் ஆண் பறவை எது பெண் பறவை எது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஆண் பறவையில் பார்த்தீங்கன்னா 2 இறக்கையில் 2 வகையாக வரியாக பிரியும், ஆனால் பெண்ணில் அது சிங்கிளாக இருக்கும். இதை வச்சு தான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி, இந்த பறவைகளோட உணவு என்னது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இதோட உணவு ஒன்றுமே இல்லை, புழு பூச்சி தான். எல்லாருக்குமே தெரியும். அது பொதுவாகவே ஒரு கார்னிவோரஸ்னால் அசைவம் நான் வெஜிடேரியன் இவங்க. ஆனால் இவங்க மனுஷங்க கூட ரொம்பவே நல்லா பழகுவாங்க, சொசைட்டியில் ஈஸியாக மிங்கிள் ஆவாங்க. நீங்கள் பெரிய பெரிய பில்டிங்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிட்டுக்குருவிங்க கூட அழகாக கட்டி வச்சுருக்கோம். ஏன்னா இது அர்பன் ஏரியாஸில் ஒரு பில்டிங்ஸில் தான் அதோட குஞ்சை போட்டு வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்கள் சாப்பிட்டு போடுற அந்த சீட்ஸ், ஃப்ரூட்ஸ் அதெல்லாமே அது சாப்பிட்டு வளர்கிறதுனால அது கொஞ்சம் வெஜிடேரியன், கொஞ்சம் நான் வெஜிடேரியன். இயற்கையாகவே அது ஒரு நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, இது புழு பூச்சிகளை தின்னுது, இது அவ்வளோதானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் எல்லாருமே இந்திரன் 2.0 பார்த்துருப்பீங்க. அதில் சங்கர் சார் ரொம்பவே நல்லா சொல்லியிருப்பாங்க. இந்த உலகத்தில் பறவைகள் இல்லைன்னா இதில் ஒரு இலை கூட நீங்கள் முழுசாக பார்க்க முடியாது, எல்லாமே பூச்சிகள் தின்னுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ரொம்பவே சரியாக தான் சொல்லியிருக்காரு. இந்த சிட்டுக்குருவிகள் தான் இந்த மாதிரி இன்செக்ட்ஸை சாப்பிட்றதுல ரொம்பவே பங்கு வகிக்குது. இது மட்டும் இல்லைன்னா நம்ம விவசாயிகள் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இப்போ சமீபத்தில் வந்த அந்த ஒரு பூச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளோ விவசாயிகள் நிலத்தை எவ்வளவு ஆக்கிரமிச்சு பண்ணி எவ்வளோ அழிச்சிச்சின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதெல்லாம் தானாக வளருதா? இல்லை, ஃபுட் செயின், உணவு சங்கிலி உடைந்ததால தான். இந்த மாதிரி சின்ன சின்ன பறவைகள் உணவு சங்கிலியில் எவ்வளவு முக்கியம் நீங்களே யோசிச்சு பாருங்க. அது எல்லாமே அந்த மாதிரி பூச்சிகளை சாப்பிட்றதால அந்த பூச்சி இனம் கரெக்டாக அழிஞ்சு விவசாயிகளுடைய அந்த புல்லை, அதாவது அந்த நெற்கதிர்களை தின்னாமல் இருக்கும், நம்ம விவசாயமும் செழிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை காட்டுங்க. லண்டனில் இருக்கிற ராயல் சொசைட்டி ஆஃப் லண்டன் சொல்லியிருக்காங்க, மனுஷங்களுக்கும் சிட்டுக்குருவிக்கும் தொடர்பு எப்போதுலேருந்து இருக்குது தெரியுமா? நீங்கள் நினைக்கலாம் ஒரு 100-200 வருஷமாக இருக்குமா அந்த தொடர்பு? கிடையவே கிடையாது. 1100 வருஷமாக இருக்கான் தொடர்பு தொடர்பு அந்த சிட்டுக்குருவி இனத்திற்கும். அவ்வளோ பெரிய உறவு. அந்த உறவு எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். 1500-1100 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ராயல் சொசைட்டி ஆஃப் லண்டன் ஒரு சர்வேவும் எடுத்திருக்காங்க. அது என்ன சர்வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 40 வருஷமாக எல்லா பறவைகள் இனமும் இனப்பெருக்கம் செஞ்சு நிறைய வளர்ந்துட்டு வருதான்.
ஆனால் இந்த ஸ்பேரோ வகை அதாவது நம்ம சிட்டுக்குருவி இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 60% இந்த 4 வருஷத்தில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. சரிப்பா, இந்த சிட்டுக்குருவியில் மொத்தம் எத்தனை வகை இருக்குதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். 26 அதாவது 26 டைப் ஆஃப் ஸ்பீஷியஸ் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 5 டைப்ஸ் ஆஃப் ஸ்பீஷியஸ் நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளவு இம்பார்ட்டண்டான இந்த சிட்டுக்குருவியை நம்ம எல்லோருமே சேர்ந்து தான் காக்கணும். அதுக்காக தான் நம்மளுடைய வேர்ல்ட் என்ன சொல்லுதுன்னா, சிட்டுக்குருவிகளை பற்றி ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே கொண்டு வரணும், அதை காக்கணும். அது உங்கள் வீட்டில் கூடு கட்டி இருந்துச்சுன்னா அதை விரட்டாமல் அந்த கூட்டை நீங்களும் சேர்ந்து பாதுகாக்கணும். அப்படி அந்த சிட்டுக்குருவியை வளர்கிறதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும். அப்படின்றதுக்காக மார்ச் 20 வேர்ல்ட் ஸ்பேரோ டே அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அந்த நாள் விழிப்புணர்வு மக்களுக்கு இடையே அந்த சிட்டுக்குருவிக்கு பற்றின விழிப்புணர்வை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அது நம்ம என்விரான்மெண்ட்க்கு எவ்வளவு முக்கியம், ஃபுட் செயின் உணவு சங்கிலிக்கு அது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காக மார்ச் 20 2010 இதை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க, வேர்ல்ட் ஸ்பேரோ டே. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்